எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஃபேக்ட் ஃபேக்ட்ரி இன் தமிழ். இந்த உலகத்தில் எத்தனையோ வகையான உயிரினங்கள் இருக்குது. ஆனால் எல்லா உயிரினங்களையும் நம்மளால் பார்க்க முடியுமா? உலகம்னு கூட எடுத்துக்க வேணாம், உங்கள் சுற்றி இருக்க இடத்தையே பாருங்கள். எத்தனையோ வகையான பூச்சிகளும் விலங்குகளும் இருக்கும். உங்களுக்கு நேராகவே ஒரு பூச்சி இருக்கும், ஆனால் அது உங்கள் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இது மாதிரி நம்ம கண்களுக்கு தெரியாத உயிரினங்களை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்குறது ஸ்டிக் இன்செக்ட். உங்களில் நிறைய பேர் இது உங்கள் வீட்டுக்கு சுற்றி பார்த்துருப்பீங்க. நானே எங்கள் வீட்டு சைடு நிறைய தடவை பார்த்துருக்கேன். இதை குச்சி பூச்சின்னு சொல்லுவோம். பார்க்குறதுக்கு அப்படியே குச்சி மாதிரியே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இது பூச்சி தானே உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நானே இதை முதல்ல பார்க்கும்போது ஏதோ குச்சி தான் இருக்குன்னு நினச்சேன். அப்புறம் தான் என்னடா இது நம்மள நோக்கியே வந்துட்டே இருக்கே அப்படின்னு தெரியும் போது தான் இது பூச்சினே தெரிஞ்சது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தோட குச்சி கீழே கிடக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை 1902 கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சாதாரணமாக 1.5 சென்டிமீட்டர்லேருந்து 63 சென்டிமீட்டர் வரைக்கும் வாழும். இது உலகத்தோட எல்லா இடங்கள்லையும் ஆல்மோஸ்ட் இருக்கும், அண்டார்டிகாவை தவிர்த்து. இந்த குச்சி பூச்சியை 63 சென்டிமீட்டர் நீளத்துக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் கண்டுபிடிச்சதுலேயே இதுதான் ரொம்பவே பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு மரக்கிளை மாதிரி இருக்குது. சின்னதாக 1.5 சென்டிமீட்டர் நீளத்தில் இருக்கும் போது பார்க்கும்போது ஒன்றும் பெருசாக தெரியல, ஒரு சின்னதாக ஏதோ கம்பு குச்சி கிடக்க மாதிரி இருக்குது. ஆனால் இதை 63 சென்டிமீட்டரில் பார்க்கும்போது பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இந்த பூச்சியோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதோட கால் கை ஏதாவது உடஞ்சிருச்சு அப்படின்னா தன்னாலேயே வளர்ந்துடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஓக் லீஃப் பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளைனாலே ரொம்பவே அழகாக இருக்கும். சில பட்டர்ஃப்ளை வந்து பார்க்க அவ்வளவா நல்லா இருக்காது. ஆனால் இந்த பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா இது உங்களால் பட்டர்ஃப்ளையானே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு காஞ்ச இலை மாதிரி தான் இந்த பட்டர்ஃப்ளையோட அமைப்பு இருக்கும். நார்மலாக பட்டர்ஃப்ளை அப்படியே அதோட விங்ஸை மூடிட்டு இருக்கும்ல, அதே மாதிரி தான் இது ஆல்மோஸ்ட் இருக்குமே. அதனால இது பட்டர்ஃப்ளையான்னு தெரியாது. நம்ம ஏதோ இலைன்னு நினச்சி அதை போய் பிடிச்சோம்னா அது பறக்க ஆரம்பிக்கும் போது தான் அது ஒரு பட்டர்ஃப்ளைனே நமக்கு தெரியும். அதோட விங்ஸை வந்து அது க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அவுட்டர் சைடு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது, ஒரு காஞ்ச இலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது பறக்க அதோட விங்ஸை ஓப்பன் பண்ணும் போது அதோட இன்னர் லேயர் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளையை அவ்வளவா நம்மளால் பார்க்க முடியாது. இதை பார்க்குறது ரொம்பவே ரேர் தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மோசே ஃப்ராக். இது அதிகமாக சைனா, வியட்நாமில் தான் இருக்கும். இதோட அவுட்டர் லேயர் அதோட ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா பாசி பிடிச்சி போன மாதிரி தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அது பாசியாக இருக்க இடத்துல தான் வாழுமே. இது அதிகமாக 8 சென்டிமீட்டர்லேருந்து 9 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் வளரும். ஏதாவது ஆபத்து அப்படின்னு அது உணர்ந்துச்சுன்னா தன்னோட உடம்பை அப்படியே பால் மாதிரி மாற்றிக்குமா. அது மட்டும் இல்லாமல் அது செத்து போன மாதிரி ஆக்டிங்கும் பண்ணுமா. இந்த ஃப்ராக் பார்க்கறதுக்கு அவ்வளவா நல்லாவே இல்லை. சிலந்திக்கிட்ட இருந்தும் பாம்பு கிட்ட இருந்தும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இது இப்படி ஒரு வடிவத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லீஃப் இன்செக்ட். இதுவும் அந்த குச்சி பூச்சி மாதிரியே தான் தன்னோட உடம்பு அப்படியே லீஃப் மாதிரி ஒரு வடிவத்தில் இருக்கும். இதோட இலைகள் வடிவத்தை பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே இருக்காது, பல பல இலைகளோட வடிவத்தில் இருக்கும். இதையும் நம்மளை சுற்றி இருக்க இடங்கள்லையே அதிகமாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது நடந்து போகும்போது காற்றடிச்சா எப்படி ஒரு இலை அசையுமோ அதே மாதிரி தான் இது நடந்து போகும். இது இலைகளை தான் சாப்பிடும், இலைகளை தான் வாழும். அதனாலேயே இலைகள் மாதிரியே இருக்கோ என்னமோ. இலை வடிவத்தில் இருக்கிறதுனால மற்ற பறவைகளோ இல்லை மற்ற பூச்சினங்களோ இதை சாப்பிட முடியாது. இது தன்னோட வாழ்நாளில் 80% அசையாமல் தான் இருக்குமா. இதை 1906 ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு ஃபில்லிடே அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டெக்கரேஷன் கிராப். இது பேருக்கு ஏற்ற மாதிரியே அதோட ஓட்டு மேலே நிறைய டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கும். என்ன டெக்கரேஷன் கேட்டிங்கன்னா, பாசிகளையும் இலைகளையும் தன்னோட மேல் பரப்பில் மூடி தன்னை ஒரு நண்டுனே மற்ற மீன்களுக்கும் தெரியாத மாதிரி தன்னை மறைச்சி வச்சுருக்கும். இது கடலுக்கு அடியில் கோரல் லீஃபில் தான் அதிகமாக வாழும். இந்தோனேஷியா, மால்தீவ், பிலிப்பைன்ஸ்லலாம் இதை வந்து அதிகமாக இருக்கும். இந்த நண்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குமா. அதனால தான் இதுக்கு எதிரிகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய மீன்களும் மற்ற உயிரினங்களும் இதை சாப்பிட்றதுக்கு அதிகமாக வருமா. அதனால தான் தன்னோட மேற்பரப்பில் நிறைய விஷயங்களை வச்சு தன்னை ஒரு நண்டுனே தெரியாத அளவுக்கு மாற்றி வச்சிருக்குமா. சில சமயம் சியாச்சின்னு சொல்கிற எலியையும் தன்னோட மேலே வச்சுட்டு போயிட்டு இருக்குமா. இது அடுத்ததாக நம்ம பார்க்கறது கடல் குதிரையை பற்றி. இது கடலுக்கு அடியில் கோரல் லீஃப்லாம் இருக்கிற இடத்துல தான் வாழும். இது மேக்ஸிமம் ஒரு கலர்லேயே இருக்காது, நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலரில் இருக்கும். முதல்ல இது ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது இது ஆரஞ்சு இல்லாட்டி கிரே கலரில் மட்டும்தான் இருக்கும்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம்
அப்புறமா இது எல்லா வகையான கலர்லையுமே இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கடல் குதிரை மற்ற வகைகளெல்லாம் தாண்டி ரொம்பவே தனித்துவமான கடல் குதிரையா விளங்குது. அடுத்ததை நம்ம பார்க்கறது ஆர்டிக் ஃபாக்ஸ். இந்த நரி இனத்தை பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப வெள்ளைய முசு முசுன்னு ரொம்ப அழகா இருக்கும். ஆனா இது தன்னோட அந்த வெள்ளை நிறத்தை வச்சு பனிகள்ல அப்படியே தன்னை மறைச்சிக்கும். இது மேக்சிமம் பனி பிரதேசத்துல தான் இருக்கும். அதே மாதிரி வெயில் காலங்களில் தன்னோட நிறத்தை பிரவுன் கலர்ல சேஞ்ச் பண்ணிக்கும். பிரவுன் கலர்ல சேஞ்ச் பண்ணிட்டு அது பாறைகளோட பாறைகளா மறைஞ்சிருந்து வேட்டையாடக்கூடியதா இருக்குது. இந்த நரியால -70 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தாங்க முடியும். இது நார்த் யூரோப், ஏசியா, நார்த் அமெரிக்கா இந்த இடத்துலலாம் பரவலா பார்க்க முடியும். இதுக்கு உணவே கிடைக்கல அந்த மாதிரி நிலைமை வரும்போது இது கரடிகளோட கால் தடத்தை பின்தொடர்ந்து போகுமா. அதை பின்தொடர்ந்து போகி அது சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சுட்டு போனதை எடுத்து இது சாப்பிடுமா. இந்த மாதிரி இன்விசிபிளா இருக்க உயிரினங்களுக்கு முதல் 3 இடங்களை கொடுக்கணும்னா அதுல 3வது இடம் சவுத்தர்ன் ஃபிளாட் டைல் கிரிக்கோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பள்ளி குடும்பத்தை சேர்ந்த ரெப்டைல்ஸ்க்கு தான் கிடைக்கும். இந்த ரெப்டைலை அதிகமா மடகாஸ்கர்ல தான் பார்க்க முடியும். இதை 1913 கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சாதாரணமா 15 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. இது தன்னோட உடம்ப மரக்கிளை மாதிரியே மாத்திக்குமா. இது இருக்குங்கிற விஷயம் சுத்தி இருக்க எந்த உயிரினத்துக்குமே தெரியாதான். இதோட மேற்பரப்பு மட்டும் மரம் போல இருக்கிறது இல்லையா. இதை தொட்டு பார்த்தாலும் அப்படியே ஒரு மரத்தை தொட்டு பார்க்குற மாதிரியே அப்படியே ரஃபா இருக்காம். இதுக்கு தான் இந்த பட்டியல்ல 3வது இடம் கொடுக்கலாம். 2வது இடம் எதுக்கு கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பேரன் கேட்டர்பில்லர். இந்த கேட்டர்பில்லர் ஸ்ரீலங்கா, இந்தியா, சவுத் ஏசியாலலாம் பார்க்க முடியும். இந்த கேட்டர்பில்லர் அதிகமாக மாமரத்தில் இருக்கும். இது இருக்குங்கிறது சுத்தமாக நம்ம கண்ணுக்கு தெரியாது. இலையோட இலையா அப்படியே இருக்கும். அதோட வெள்ளை கலர் தண்டு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏதோ ஒரு ஞாபகத்தில் அந்த இலையில நம்ம போய் கை வச்சிட்டோம்னா எல்லாருக்குமே தெரியும் ஒரு கம்பளி பூச்சியை தொட்டா என்ன நடக்குங்கிறது. ஆனால் இது இருக்குங்கிற விஷயம் சாதாரணமாக பார்க்குற யாருக்குமே தெரியாது. ரொம்ப அதை கவனிச்சு அந்த இடத்த பார்த்தோம்னா அது இருக்கிறத நம்மளால கண்டுபிடிச்சிக்க முடியும். இது தன்னோட மேற்பரப்பில் ரொம்பவே மைன்யூட்டான ஸ்பைன்ஸோட இருக்கும். அதை நம்ம தொட்டோம்னா நிறைய அலர்ஜி இன்ஃபெக்ஷன் வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது என்னதான் கேட்டர்பில்லராக இருக்கும்போது இந்த மாதிரி இருந்தாலும் இது கொஞ்ச நாள் கழிச்சு அழகான வண்ணத்து பூச்சியாக மாறி போகிடும். அடுத்ததா இந்த இன்விசிபிள் லிவிங் திங்ஸ்ல எதுக்கு முதலிடம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா லெப்டோசிபாலஸ்னு சொல்லப்படுற ஒரு ஃபிஷ்க்கு தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும் கடலுக்கு அடியில் நிறைய விதமான மீன்கள் இருக்கு. அதுல நிறைய மீன்கள் ரொம்பவே அழகழகா இருக்கும், சின்ன சின்னதா இருக்கும். ஆனா இந்த மீன் ரொம்பவே டிஃப்ரெண்ட். ஏன்னா இது பார்க்க அப்படியே ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும். இதை ஒரு கண்ணாடி மீனுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா அந்த மீனுக்கும் அந்த சைடு இருக்கிறது கூட நம்ம கண்ணுக்கு தெரியும். மேக்சிமம் அந்த மீன் அங்கே இருக்குங்கிறதே நம்ம கண்ணுக்கு தெரிய சான்ஸே இல்லை. இது ஒரு டிரான்ஸ்பேரண்ட் ஈல் வகையை சார்ந்தது. இது மேக்சிமம் 30 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். எப்போ தான் சேஃப்டியாக இருக்கும்னு உணருதோ அப்போ தன்னோட உடம்பை சாதாரணமாக வச்சுருக்கும். எப்போ சேஃப்டி இல்லைன்னு உணருதோ அது ஃபுல்லாகவே இன்விசிபிளாக ஆகிடும். டோட்டலாக ஒரு கிளாஸ் மாதிரி ஆகிடும். அதுக்குள்ளே இருக்க ஆர்கன்ஸும் இந்த இன்விசிபிளாக மாறுறதுனால ஒன்றுமே சுத்தமாக தெரியாது. அதோட சின்ன சின்ன எலும்புகளும் கண்கள் மட்டும்தான் விசிபிளாக இருக்கும். இது தான் முட்டை போட்டு அந்த முட்டையெல்லாம் பொறிஞ்சு மீன்கள் பெருசாக வளர்ற வரைக்குமே ஃபுல்லாகவே இன்விசிபிளாக தான் இருக்குமா. இந்த மீனை இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பெரிய அளவுக்கு தகவல் எதுவும் இன்னும் கிடைக்கல. ஓகே, இதோட இன்னைக்கான வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹேவ் அ கிரேட் இயர். பை பாய்.